ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுவுக்கே துதி சாற்றிடுவோம் என்றுமே. நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னோடே கூட இருந்து உன்னை காப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னோடே கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னோடே கூட இருப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னோடே கூட இருந்து உனக்கு நிலையான வீட்டை கட்டுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ரட்சிப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உங்களோட கூட இருப்பேன் என்று சொன்ன கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உங்களோட கூட உடன்படிக்கை பண்ணின வார்த்தையின்படியே என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார் என்ற வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோட கூட இருக்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்வேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளில் உனக்கு உதவி செய்வேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே வானத்தில் இருந்து இறங்கின ஜீவ அப்பம் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே ஆடுகளுக்கு வாசல் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே வாசல் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே நல்ல மேய்ப்பன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே மெய்யான திராட்சை செடி என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே பதில் செய்வேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே உள்ளந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்கிறவர் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வாயை நகைப்பினாலும் உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சன்னிதானத்தில் என்னை சந்தோஷத்தினால் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல வேலைகளையும் செய்யும்படி தேவ ஆவியினால் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்கை தண்ணீரால் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெறும் பாத்திரங்களை எண்ணெயினால் நிரப்பினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெறும் கச்சாடி தண்ணீரை திராட்சை ரசத்தினால் நிரப்பினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெறும் கூடைகளை அப்பங்களால் நிரப்பினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெறும் படகுகளை மீன்களால் நிரப்பினவரே உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனை நியாயத்தினாலும் நீதியினாலும் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கழுகு தன் குஞ்சுகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல எங்களை சுமக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைய செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது செட்டைகளின் நிழலில் என்னை காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள், ஆகவே ஸ்தோத்திரம். விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம்.
நீர் எனக்கு துணையாயிருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்ற வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். காற்றினுடைய செட்டைகளின் மேல் செல்லுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். அழுகையை ஆனந்த களிப்பாய் மாற்றுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தீமையை நன்மையாக மாற்றுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாறாவை மதுரமாய் மாற்றுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். குறைவுகளை நிறைவாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருளை வெளிச்சமாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பேதையை ஞானியாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். கோணலானவைகளை செவ்வையாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவியை நீதிமான் ஆக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமாய் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். சரி கட்டுகிற தேவன் நிச்சயமாய் பதிலளிப்பார் என்ற வாக்கிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமாய் உன்னிடத்துக்கு திரும்ப வருவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் உங்களை நிச்சயமாய் சந்திப்பார் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் முறையிடுதலை நான் நிச்சயமாய் கேட்பேன் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருக்களை உன் கையில் நிச்சயமாய் ஒப்பு கொடுப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார் என்ற வாக்கிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்களை சுற்றிலும் இருக்கிற புறஜாதிகள் தங்களுடைய அவமானத்தை நிச்சயமாய் சுமப்பார்கள். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் ஜனங்களே, உங்கள் எல்லாரையும் நான் நிச்சயமாய் கூட்டுவேன், நிச்சயமாய் சேர்ப்பேன் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தரிசனத்துக்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது அதிசயமான வல்லமையை விளங்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது அதிசயமான கிருபையை விளங்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விவரித்து சொல்லி முடியாத எண்ணிக்கைக்கு மேலான உம்முடைய அதிசயங்களுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவர் நாமம் அதிசயமானவர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக ஒரு அதிசயத்தை செய்வேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நம்மை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனை போல நேசிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனை போல இறங்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனை போல சுமக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனை போல போதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனை போல சிட்சிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாய் போல் மறவாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாய் போல் தேற்றுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாய் போல் காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாய் போல் இடுப்பில் வைத்து சுமப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாய் போல் முழங்காலில் வைத்து தாளாட்டுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுவுக்கே துதி சாற்றிடுவோம் என்றுமே.